பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? இந்த வாரத்தில் நாம் தியானிக்க வேண்டியதான வேத பகுதி பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரத்தில் 13வது வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதர்களை நேசித்து அவரை தேடுகிற அத்தனை உள்ளங்களுக்கும் அவர் தம்முடைய தீர்மானத்தை நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். ஆனால் பவுல் பிலிப்பியருக்கு எழுதும் பொழுது சொல்கிறாரு, வசனத்தை நான் உங்களுக்கு வாசித்து காட்டுறேன். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்கிறார். எல்லாவற்றையும் செய்யனா இந்த உலகத்தில் வாழும் பொழுது பல காரியங்கள் நாம் சரீர ரீதியாகவும் செய்யணும், மன ரீதியாகவும் செய்யணும். சரீரத்தில் பலனுக்கு காரியங்கள் வேலை செய்வதற்கு ஏற்ற பலனும் சரீரத்தில் இருக்கணும். சில காரியத்தை செய்வதற்கு மன ரீதியான பலன் தேவைப்படும். பார்ப்பதற்கு எளியவர்களாக இருப்பாங்க, ஆனால் மனம் வலிமை உள்ளவர்களாக இருப்பாங்க. அவர்கள் எந்த காரியத்தையும் செய்து ஜெயம் பெறுவதற்கு மனதில் ஒரு பெரிய வலிமை உள்ளவர்களாக இருப்பாங்க. ஆனால் இங்கே பவுல் சொல்கிறாரு, பிலிப்பியருக்கு எழுதும் பொழுது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கி ஒரு காரியத்தை செய்வதற்கு, ஒரு செயலை செய்வதற்கு நமக்கு பிரதானமாக ஒரு பலன் தேவைப்படும். அந்த பலன் என்றால் பலம்னு கூட வச்சுக்குவாங்க. அந்த பலன் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விசேஷித்த காரியமாக கிடைக்குது. அதனால தான் இன்றைக்கி இந்த வார்த்தையை கொண்டு தேவனாய் கர்த்தர் உங்களை சந்திக்கும்படி கடந்து வந்திருக்கிறார். அப்போ இன்றைக்கு நம்முடைய வேலைகளை செய்வதற்கு, நமக்கு நம்முடைய காரியங்களை செய்வதற்கு ஒரு விசேஷித்த பலன் தேவை. சரீரத்தில் பலன் இருக்குது, ஒரு வேலையை செஞ்சு முடிச்சிடலாம். சரீரத்தில் பலன் இருக்குது, ஒரு காரியத்தை செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் மன ரீதியான பலன் சில வேளையில் நமக்கு என்ன ஆகிடும்? குறைவுபட்டு போயிடும். அந்த காரியத்தை செய்வது, ஏதோ ஒரு காரியத்தை நீங்கள் செய்யலான்னு தீர்மானம் பண்ணியிருப்பீங்க, ஒரு வேலை செய்ய ஒரு திட்டம் போட்டிருப்பீங்க, எதையாவது ஒன்றை நீங்கள் தீர்மானிச்சிருப்பீங்க. அந்த தீர்மானித்ததான காரியங்களை ஆரம்பித்து அந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிற நேரத்தில் இடைப்பட்டதான காலங்களில், நேரங்களில் அந்த வேலை தடையாகி நிற்கும். அந்த காரியத்தை நீங்கள் தொடர்றதற்கு முடியாமல் தடுமாறி கொண்டிருப்பீங்க. என்ன செய்கிறது, என்ன பண்ணலாம், அந்த காரியத்தை நம்ம முடிக்கணுமே. ஒரு வீட்டை கட்டணும், அதுக்கு இறங்கியிருப்பீங்க. இல்லைன்னா ஒரு வேலை வாங்கணும், அது சம்மந்தமாக இறங்கியிருப்பீங்க. பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னு சொல்லி அது சம்மந்தமாக இறங்கியிருப்பீங்க. ஏதோ ஒரு காரியம், இல்லை பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணுவாங்க, அது காரியங்களுக்காக நீங்கள் இறங்கியிருப்பீங்க. அந்த காரியம் துவங்கி கொஞ்ச நாளுக்குள்ளே அது தடையாகி நிற்கலாம். அப்போ அதனால் நீங்கள் மனம் சோர்வடைந்து அந்த காரியத்தை நீங்கள் நிறுத்திவிடக்கூடாது. ஏனென்றால் உங்களை படைத்தவர் உங்களை நோக்கி சொல்கிறாரு, என்னை சார்ந்து கொண்டு அந்த காரியத்தை செய், பலன் நான் தருவேங்கிறார். அப்போ இதிலிருந்து நீங்கள் என்ன புரிந்து கொள்ளணும் பிரியமானவர்களே, மனிதனுக்கு பலனை கொடுக்குற ஒரு கடவுள் இருக்கிறார். யாருக்கிட்டையும் போய் வெக்கப்பட்டு பாதியில் இந்த வேலையை நிப்பாட்டிட்டேன், குறைவுபட்டுச்சு, எனக்கு இதுக்கு மேலே அந்த திராணி இல்லை, பலன் இல்லை, அவ்வளோதான் அப்படிங்கிற முடிவை நீங்கள் 4 பேருக்கு மத்தியில் சொல்லி அந்த காரியத்தில் நீங்கள் பின்வாங்கக்கூடாது பிரியமானவர்களே. உங்கள் காரியம் முற்றிலுமாய் ஜெயமாக மாறும். அதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவை சார்ந்து கொண்டு அந்த வேலைகளில் நீங்கள் ஈடுபடணும். இயேசு கிறிஸ்துவிடத்தில் சொல்லிவிட்டு அந்த வேலையை நீங்கள் துவங்கணும். அப்போ முடிக்கிறதுக்கு அவர் பலன் கொடுப்பார். இது உண்மை, 100க்கு 100 உண்மை. சில நேரத்தில் மனிதர்களை சார்ந்து ஒரு காரியத்தை ஆரம்பிச்சிருப்போம். அவங்க கொஞ்சம் தூரம் நம்ம கூட பயணிச்சிருப்பாங்க, உதவி செய்திருப்பாங்க, பண உதவியாக இருக்கட்டும், சரீர ரீதியான உழைப்பாக இருக்கட்டும், ஏதாவது ஒன்று கொண்டு நம்மளை வழிநடத்தி பாதியிலே சம்மந்தம் இல்லாமல் விட்டுட்டு போயிருப்பாங்க. ஸோ அவங்களுடைய காரியங்கள் நமக்கு தடையான உடனே நம்முடைய வேலையை நம்ம தொடர முடியாமல் அப்படியே தவிச்சிட்டு போய் நிற்போம். ஸோ இந்த சூழ்நிலையில் ஒரு வேலை நீங்கள் இருக்கலாம். மனிதர்கள் உதவி உங்களுக்கு தடை செய்யப்பட்டு அடுத்த வேலை என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தடுமாறி கொண்டிருக்கலாம். உங்களை பார்த்தா ஆண்டவர் சொல்கிறார்,
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து சொல்கிறார். நீங்கள் அந்த வார்த்தையை சொல்லுங்கள். இப்பாட்டப்பட்டதான தடை செய்யப்பட்ட வேலையை திரும்ப ஆரம்பிக்க கடவுள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உதவி செய்வார். மனிதர்கள் அவங்களுக்கு என்ன நேரிட்டதோ தெரியாது. உங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லியிருக்கலாம். இல்லை நான் கடைசி வரைக்கும் அந்த காரியத்தை முடித்து கொடுக்குற வரைக்கும் நான் கூட நிற்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். பண உதவிக்காக கூடவே நான் உங்களுக்கு முழு உதவி நான் செய்கிறேன்னு சொல்லியிருக்கலாம். ஆட்களை சந்திப்பதற்கான காரியங்களை எனக்கு பெரிய ஆட்களை தெரியும், அவர்கள் மூலம் அந்த காரியத்தை நம்ம முடிப்போம்னு சொல்லி ஒரு வேளை உங்கள்கிட்ட வாக்கு கொடுத்துருக்கலாம். அந்த வேலையை நீங்கள் ஆரம்பிச்சிங்க. எந்த வேலையோ நான் சொன்னதான சில காரியத்தை விட பல வேலைகள் இன்றைக்கி உலகத்தில் மனிதர்கள் செஞ்சிட்ருக்கிறாங்க. அந்த வேலைகளில் நீங்கள் எந்த ஒரு வேலையை நீங்கள் செய்து விளைநிட்டு போயிடுச்சு, இதுக்கு மேலே அந்த காரியத்தை என்னால் செய்ய முடியாதுன்னு சொல்லி ஒரு வேளை நீங்கள் மன ரீதியினால் நீங்கள் பின்வாங்கி கொண்டு இருக்கலாம். இன்றைக்கு இயேசு உங்களை பார்த்து சொல்கிறார். இயேசு கிறிஸ்துவானவர் சொல்கிறாரு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து. அந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள். தாயும் அந்த காரியங்கள் ஜெயம் வரும். அப்படிதான் வசனத்தின் அந்த வல்லமை தெய்வ ஜனங்களுக்கு ஆண்டவர் அளிக்கிறார். அதனால் இந்த காரியங்களை நீங்கள் எந்த வேலையில் பாதியில் நின்று போயிடுச்சு, இதுக்கு மேலே எனக்கு பலன் கிடையாது, நான் செய்ய முடியாது, அவ்வளவுதான் அப்படிங்கிற முடிவுக்கு நீங்கள் வந்துடாதீங்க. வந்து நிற்கலாம். ஒரு வேளை ஆண்டவர் உங்களை பார்த்து பேசி கொண்டிருக்கிறார். இந்த வசனம் உங்களை தேடி வந்திருக்கிறது. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் தெய்வனுடைய பலத்தை சார்ந்து கொண்டு தடைப்பட்ட வேலையை திரும்ப ஆரம்பிங்க. படிப்பு காரியமாக தொடருங்க. பிள்ளைகளுக்கு திருமண காரியமாக தொடர்ந்து பாருங்கள். இல்லை ஒரு இடம் வாங்கி ஒரு வீட்டை கட்டணும் அப்படிங்கிற சூழ்நிலை நினைக்கிறீங்களா, செயல்படுங்க. ஒரு வேலையை ஆரம்பிக்கணும், ஒரு வருமானத்துக்கான ஒரு வாசலை, ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கலான் இருக்கேன், நான் ஆரம்பித்து கொஞ்சம் தூரம் போயிட்டு பாதியில் நிற்கிது அப்படின்னு சொல்லி நீங்கள் நிப்பாட்டி இருக்கலாம். உங்களை பார்த்து தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டுன்னு சொல்லுங்கிற அந்த வார்த்தையை சொல்லிவிட்டு உங்கள் வேலைகளை துவங்குங்க. உங்களின் தேவனாய் கர்த்தர் உங்கள் கைகளை பிடித்து வழி நடத்துவார். யாருக்கு முன்னாடி நீங்கள் வேலையிலேயோ காரியத்திலேயோ தொடர்ந்ததான அந்த செயல்பாட்டை விட்டு நீங்கள் சோர்ந்து போய் கொண்டிருக்கக்கூடாது. இந்த செய்தி உங்களை உயிர்ப்பித்து கொண்டிருக்கிறது. உண்மை பிரியமானவர்களே, ஒருவேளை அந்த நிலையில் நீங்கள் இருக்கிற காரியம் அறிந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களோட பேசி கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து ஏதோ சொல்லுகிறோம் என்றல்ல, உங்களுடைய நிலைகளுக்கு ஏற்றாற்போல் தெய்வத்துடைய வார்த்தை உங்கள் வீடுகளை தேடி வந்து கொண்டிருக்கிறது. இதை நீங்கள் எதேச்சையாக பார்க்கவில்லை. உங்கள் சூழ்நிலைகளை மாற்றி அமைப்பதற்கு தெய்வன் ஒரு வழிவாசலை திறக்கிறார். அதனால் அவரை பின்பற்றி நீங்கள் எந்த மதமோ எந்த மனிதரோ எந்த நிலையில் இருக்கிறீங்களோ கடவுளுக்கு அதெல்லாம் பெரிதல்ல. உட்கார்ந்த இடத்துல சொல்லுங்கள், இயேசுவே எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கள். கட்டாயம் உங்கள் கைகள் பலப்படும், உங்கள் மனம் பலப்படும், உங்களுடைய தீர்மானங்கள் வெற்றிகரமாக காரியத்தை செய்து முடிப்பீர்கள். அதுதான் அந்த வசனத்தின் ஆதாரம். இன்றைக்கு அநேக மனிதர்கள் வேலைகளை துவங்கி காரியங்களை பார்க்க முடியாமல் படிப்பை பாதியில் விட்டு போனவங்க, பிள்ளைகளுடைய காரியங்களை குறித்து கவனம் செலுத்துவதற்கு இறங்கினவர்கள், பெற்றோர்கள் இன்றைக்கு பிள்ளைகளை சரியான விதத்தில் வழிநடத்த முடியாமல் தடுமாறி கொண்டிருக்கிற நிலைகள் பல காரியத்தை பார்க்குறோம். ஒன்று ரெண்டல்ல, அநேக போராட்டங்கள் உண்டது பூமியில் மனிதர்களுக்கு. ஆனால் தேவனாய் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும், எப்படிப்பட்ட போராட்டத்தில் இருந்தால், தடை செய்யப்பட்ட நிலையில் நீங்கள் நிற்கலாம். ஒன்றுமே கிடையாதுங்க, சுத்தமாக ஜீரோவில் இருக்கிறேன், என்னால் எதுவும் பண்ண முடியலைன்னு சொல்லி நிற்கலாம். உங்களுக்கு ஒரு உதவி பரத்திலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினால இந்த காரியத்தை நீங்கள் தொடருங்கள். கண்டிப்பாக ஜெயம் பெறுவீர்கள். வசனத்தின்படி உங்களை கர்த்தர் நடத்துவார். ஆமென். இந்த இயேசுவானவரை நம்பி செயல்படுங்கள். கட்டாயம் உங்களுக்கு நன்மை உண்டாகும். இந்த வார்த்தையை நீங்கள் திரும்ப சொல்லுங்கள். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு அப்படி சொல்லுங்கள். பலன் கண்டிப்பாக உன்னதத்திலிருந்து வைக்கப்பட்டு போகாமல் ஜெயம் பெறுவீர்கள். God bless you. ஆமென்.